ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அந்த லேயர். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த குறிய ஃபெவி ஸ்டிக் மாதிரி ஒன்று இருக்குது, க்ளூ ஸ்டிக்குன்ட்டு, பில்ட் பிளாட்ஃபார்ம் க்ளூ ஸ்டிக்குன்ட்டு. இதை போட்டுட்டு நீங்கள் ப்ரிண்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஹைட்டு நீங்கள் இந்த ப்ரிண்டரில் இவ்வளோ ஹைட்டுக்கு கம்ப்ளீட் ஹைட்டுக்கு நீங்கள் ப்ரிண்ட் பண்ணாலுமே கூட உங்களுக்கு வந்து அது கீழே விழாமல் பர்ஃபெக்டாக ப்ரிண்ட் பண்ணுது கைஸ். இட்ஸ் ஜஸ்ட் ஆசம். ட்ரை பண்ணி பாருங்கள். 3D பிரிண்டர்ஸ் வச்சுருக்கோங்க, இதை ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்றதை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றதை நான் நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். டாடா, பாய் கைஸ்.